அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசுகிறேன். ராமநாதபுரத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். ஸோ ராமநாதபுரத்தில் வந்து வைர விழா கண்டது அப்படின்னா நம்மளுடைய ராமநாதபுரம் ரயில் நிலையம் ராமநாதபுரம் நகராட்சிக்கு உட்பட்டது. கிட்டத்தட்ட 122 வருடங்களுக்கு முன்பாகவேன்னு சொல்கிறாங்க. அதாவது ராமநாதபுரம் வந்து தனியாக ஒரு மாவட்டமாக 1910 தான் அறிவித்தாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே 1902 ராமநாதபுரத்தில் ஒரு ரயில் நிலையம் இருந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு பழமை வாய்ந்த ரயில் நிலையம் தான் நம்மளுடைய ரயில் நிலையம். இதை வந்து பார்த்திங்கன்னா 2007 திரும்பி புனரமைப்பு பண்ணாங்க. கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி புனரமைப்பு பண்ணி ஒரு பெரிய தேசிய கொடி பட்டொலி வீசி பறந்துட்டு ராமநாட்டில் உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்குமே ரயில்வேயில் போய்ட்டு வர எல்லா மக்களுக்குமே ஒரு இடமா இருக்கிறது தான் நம்மளுடைய ராமநாதபுரம் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரயில் நிலையத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 26லேருந்து 32 வரைக்கும் ரயில்கள் போயிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. 3 பிளாட்ஃபார்ம் இருக்குது. சரக்கு ரயிலிருந்து மக்கள் ரயிலிருந்து ஏகப்பட்ட ரயில்கள் உள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு ராமநாதபுரம் ரயில் நிலையம் எந்தெந்த ஊருக்குலாம் போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய வாரணாசி வரைக்குமே போகுது. இந்த பக்கம் கிழக்கில் பார்த்தோம்னா புவனேஸ்வர் வரைக்கும், சென்னை, கல்கத்தா, அதுக்கப்புறம் ஹைதராபாத், ஏகப்பட்ட இடங்களுக்கு ராமநாதபுரத்துலேருந்து ரயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ காலையில் சாயங்காலம் மாறி மாறி போயிட்டு வரைக்கும் மதுரை அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. திருச்சி வரைக்குமே ஏகப்பட்ட ட்ரெயின்கள், தனி ட்ரெயின்களே இங்கே இருக்குது. ஸோ ராமநாதபுரத்தில் உள்ள மக்கள் வந்து மதுரை பரமக்குள்ளே வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே இந்த ரயில் நிலையம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். காலையில் 8 மணிக்கு இருந்து ட்ரெயினில் போனாங்கன்னா திருப்பி 6 மணிக்கு ரிட்டர்ன் வர அளவுக்கு நிறைய வந்து ட்ரெயின் வசதிகள் இருக்கிறதா நம்மளுடைய இந்த ராமநாதபுரம் ரயில் நிலையம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 பேர் மக்கள் அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு இருக்க நம்ம ரயில் நிலையத்தை தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இடங்கள், அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். அப்படி வர்ற பயணிகள் எல்லாருமே அவங்க ரயிலேருந்து பயணம் செஞ்சு முடிகிறதுக்கு நிறைய கார்கள் இருக்கும். நிறைய பேரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அருமையான ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அந்த காலத்திலேயே ஒரு ரயில் நிலையம் இருக்கும்போது பக்கத்தில் வந்து பேருந்து நிலையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய பழைய பேருந்து நிலையம் அமைச்சிருந்தாங்க. ஸோ இந்த பழைய பேருந்து நிலையம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஹிஸ்ட்ரியாக கூட இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புது பேருந்து நிலையம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் போய்கிட்டு இருக்கிறனால இதை தான் புதிய பேருந்து நிலையம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.